ஐபிசி ஹெல்த் நேயர்களுக்கு வணக்கம். ஓமவல்லி அப்படின்னு ஒரு செடி சொல்லுவாங்க இல்லையா, நிறைய பேர் கற்பூரவல்லி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சின்ன வயசில் ஓம வாட்டர் அப்படின்ற விஷயத்தை நம்ம குடிச்சு பழகிருப்போம், வயிற்று வலி வயிற்று கோளாறுகள் இருக்கும்போது. ஸோ இந்த ஓமவல்லி அப்படின்றது எந்த அளவுக்கு பயன்களை நமக்கு கொடுக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருடைய வீட்லேயும் சரி, வீட்டை சுற்றி நிறைய செடிகள் இருக்கும், கொடிகள் இருக்கும். அழகுக்காகவும் சரி, ஆரோக்கியத்துக்காகவும் சரி, நம்ம வளர்க்கக்கூடிய செடிகளில் ஒன்று தான் இந்த ஓமவல்லி செடி அப்படின்றது. இதோட இலைகளை நம்ம சளி, இருமல் இது எல்லாத்துக்குமே பயன்படுத்தி இருப்போம். ஆனால் இந்த ரெண்டை தாண்டி பல எண்ணற்ற பலன்கள் இதுல இருக்கு. சோ இது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத இப்ப பார்க்கலாம். இந்த ஓமவல்லி செடியோட தாயகம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியா தான். இந்தியன் மெடிசினல் பிளான்ட்ஸ்ல ஒண்ணுதான் இந்த ஓமவல்லி அப்படின்றது. இந்த செடியில உள்ள இலைகள் 4 இருந்து 7 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரும். இதோட தண்டு பாத்தீங்கன்னா தோராயமா 30 இருந்து 90 சென்டிமீட்டர் வரை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலும் எல்லா வீட்லயும் இந்த செடி ஒரு மூலிகை செடியா வளர்த்துட்டு இருப்பாங்க. மற்ற செடிகளை காட்டிலும் இந்த ஓமவல்லி செடி அப்படின்றது நல்லாவே நறுமணமா இருக்கும். சோ இதுல உள்ள சத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ, B6, C, கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட், சோடியம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, மெக்னீசியம், புரோட்டீன், நார்ச்சத்து, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இதில் நிறைஞ்சிருக்கு. நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய அஜீரண கோளாறு பிரச்சனையை உடனடியாக குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த ஓமவல்லி இலைகளுக்கு இருக்கு. அது போல குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய இருமலா இருக்கட்டும், சளி தொல்லையா இருக்கட்டும், இதுல இருந்து விடுபடுவதற்கு, ஆரோக்கியமான வாழ்வை வாழ்வதற்கு இந்த ஓமவல்லி செடி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரத்தத்துல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலோட அளவு கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல அந்த அளவுக்கு நார்ச்சத்து அதிகமா இருக்கு. சோ நம்ம வீட்டு பெரியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா போற வழியில வர வழியில இந்த இலையை பறிச்சு லைட்டா கழுவி அப்படி வாயில போட்டு மண்ணிடுவாங்க. சோ இந்த மாதிரி தினமும் நம்ம ஓமவல்லி இலையை எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா உடல்ல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்களுடைய சுவாச பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, அதுக்கு இது சிறந்த தீர்வு அப்படின்னே சொல்லலாம். இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு வாந்தி, குமட்டல் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இது நல்ல ஒரு ரிலீஃபே கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். முக்கியமா நரைமுடி பிரச்சனைக்கு இந்த ஓமவல்லி இலை பயன்படுது அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? ஸோ நீங்க ஓமவல்லியை பேஸ்டா செஞ்சு உங்களுடைய தலைகளில் தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நரைமுடி, அதாவது இளநரை அப்படின்றதுமே மாறும். நரைமுடி வயதானவங்களுக்கு இருந்தாலும் அதுவும் மாறதுக்கு ஹெல்ப் பண்ணுதான். முகத்துல இருக்கக்கூடிய பருக்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் நீக்கி முகம் பொலிவா இருக்கணும் அப்படின்னா அதுக்கும் நீங்க இந்த ஓமவல்லி இலையோட ஜூஸை பயன்படுத்தலாம். ஸோ இனிமே வெளியில போய் செடிகள் வாங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஓமவல்லி செடியை மறக்காம வாங்கி வச்சுக்கோங்க. ஜஸ்ட் அழகுக்காக மட்டும் இல்ல, ஆரோக்கியத்துக்காகவும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. எஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புறேன். மேலும் இது போன்ற பல யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களை சேரணும் அப்படின்னா ஐபிசி ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.